கிளாஸ் ஆஃப் வாட்டர் சேவ்டு த பிளேன். இந்த பேர் எப்படி ரொம்ப வித்தியாசமாக இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே நடந்த இன்சிடென்ட்ஸும் ரொம்ப வித்தியாசமாகவே இருக்கும். இன்கேஸ் இப்போ நீங்கள் ஒரு ஏரோப்ளேனில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறதா நீங்கள் அசியூம் பண்ணிக்குவாங்க. இப்போ திடீர்னு அந்த ஏர்க்ராஃப்ட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி சிஸ்டம் அப்படின்றது திடீர்னு பிரேக் ஆகுது. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படி இருள் சூழும். அப்போ நீங்கள் எந்த மாதிரி ஒரு டெரிபிள் சுச்சுவேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். சரி, இந்த எலக்ட்ரிசிட்டி சிஸ்டம் பிரேக்கேஜுக்கும் கிளாஸ் ஆஃப் வாட்டர் சேவ்டு த பிளேன் அப்படின்றதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அல்டிமேட் மிஸ்ஸஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் இமீடியட்டாக வந்து உங்களை ரீச் பண்ணோம். செப்டம்பர் 7, 2010 ஒரு ஃப்ளைட் தன்னோட ஸ்பேஸ் ஜெர்னிக்காக ரெடியாக இருக்குது. அந்த ஃப்ளைட்டோட பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் 516. இது வந்து ஒரு ரெகுலர் ஆர்டினரி ஃப்ளைட் தான். இந்த ஃப்ளைட்டோட ஸ்கை எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 இயர்ஸ். இந்த ஃப்ளைட்டை ஓட்டக்கூடிய பைலட்ஸும் ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. ஸோ பேசஞ்சர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா தன்னோட சீட் பெல்ட்ஸ் எடுத்து கரெக்டாக போட்டுட்டு ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃப்ளைட்டும் தன்னோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுது. நடு வானத்தில் பறக்கும்போது திடீர்னு இந்த ஃப்ளைட்டுக்கு ஒரு வைப்ரேஷன்ஸ் கிரியேட் ஆகுது. இந்த வைப்ரேஷன்ஸை வந்து ஃபஸ்ட் இக்னோர் பண்ண மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னும் போக போக இந்த ஃப்ளைட்டில் வந்து ஒரு கிரேட் ஷேக் நடக்குது. அதாவது ஒரு நடுக்கம் வருது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி சுச்சுவேஷனில் யார் இருந்தாலும் ஒரு பயம் அப்படின்றது கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி ஒரு பயம் தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே வந்தது. ஸோ பைலட் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சாதாரண என்விரான்மெண்டல் கண்டிஷன்ஸால் ஏற்பட்ட எரர் தான், அதனால் இங்கே இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ் யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுறாரு. உடனடியாக இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த சில நிமிடங்களில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நேவிகேஷன் சிஸ்டம், அதாவது அந்த ஃப்ளைட்டில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய நேவிகேஷன் சிஸ்டம் அப்படின்றது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எரர் ஆகுது. இதனால் அந்த ஃப்ளைட் எந்த டேரக்ஷனில் போகுது அப்படின்றதே பைலட்டுக்கு தெரியாமல் போயிடும். அது மட்டும் இல்லைங்க, அந்த ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய ஃபியூயல் பம்ப் அப்படின்னு ஒரு கருவியை சொல்லுவாங்க, அந்த கருவியும் ரிப்பேர் ஆகுது. ஸோ இதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா டேங்க்கில் இருக்கக்கூடிய பெட்ரோல் வந்து இன்ஜினுக்கு சப்ளைக்கு வராது. இதனால் இருக்கிற பெட்ரோலில் மட்டும்தான் அந்த பிளேன் அப்படின்றது ட்ராவல் பண்ண முடியும். இந்த மாதிரி இன்னொரு ஒரு டைப் ஆஃப் ஒரு கஷ்டத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய பைலட்டும் அங்கே இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. இந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்ண பைலட் வந்து ஒரு வித்தியாசமான டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாரு. அந்த டெக்னிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஆஃப் வாட்டர் சேவ்டு த பிளேன். இங்கே தான் அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் அப்படின்ற டெக்னிக்கை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அந்த டெக்னிக் படி அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் பக்கத்தில் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வாட்டர் ஃபில் பண்ணி அவர் பக்கத்தில் வச்சுக்கிறாரு. அதையும் தாண்டி அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேனில் வந்து நேவிகேஷன் சிஸ்டம் அப்படின்றது கம்ப்ளீட்டாக பிரேக் ஆயிருக்கு. ஸோ இந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் அப்படின்ற வாட்டர் லெவலை வச்சு அந்த பிளேன் எந்த டேரக்ஷனுக்கு போகுது அப்படின்றத பைலட்டால் கண்டுபிடிக்க முடியுமா. இது வந்து அந்த காலத்தில் பைலட் சூஸ் பண்ணுற ஒரு டெக்னிக் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இன்ஜினில் இருக்கக்கூடிய ஃபியூலை வச்சு இன்னும் 30 மினிட்ஸ் தான் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்றதுனால பைலட் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா 30,000 ஃபீட்டில் பறக்கக்கூடிய அந்த ஏரோப்ளேன் 10,000 ஃபீட்டுக்கு ரெடியூஸ் பண்ணுறாரு. ஏன்னா இந்த பிளேனை இமீடியட்டாக எதனா ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய நியர்பை ரன்வேல இறக்கி ஆகணும் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. அப்போ தான் அவங்களுக்கு இஸ்மா அப்படின்ற ஒரு ரன்வே கிடைக்குது. இந்த ரன்வே பார்த்தீங்கன்னா பல காலத்துக்கு முன்னாடி அபண்டன்ட் பண்ண ஒரு ரன்வே தான். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ரன்வேல வந்து எப்படின்னா ஃப்ளைட்டை இறக்கி ஆகணும் அப்படின்ற முடிவுக்கு 2 பைலட் வராங்க. ஆனால் அங்கே ஒரு சிக்கலும் அவங்களுக்கு வருது. ஒரு பிளேன் சேஃப்டியான ரன்வேல இறங்கி லேண்ட் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 6,560 ஃபீட் ரன்வே இருக்கணுமா. ஆனால் இந்த இஸ்மா அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 4,347 ஃபீட் ரன்வே தான் இருக்கான். சரி, ஓகே, இந்த பிளேனை எப்படின்னா லேண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ற முடிவுக்கு 2 பைலட்டும் வராங்க. அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேனோட ஸ்பீடை குறைக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வராங்க. ஆனால் அங்கேயும் அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஸ்பீட் அப்படின்னு ஒரு ஸ்பீட் இருக்குது. அந்த ஸ்பீடை விட பிளேன் அப்படின்றது ரொம்ப ஸ்லோவாக போச்சுன்னா இந்த 2 விங்ஸ், அதாவது ஏரோப்ளேனோட இந்த 2 விங்ஸும் வந்து பைலட்டோட கண்ட்ரோலில் இருக்கலாம். கண்டிப்பாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏர் கிராஷ் அப்படின்றது அங்கே நடக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஸ்பீடை விட தன்னோட ஸ்பீடை குறைச்சி வானதில் 2 முறை ட்ரையல் பார்க்குறாங்க பைலட். அப்போ அந்த 2 ட்ரையலும் அவருக்கு சக்ஸஸ் கொடுக்கலாம். ஸோ இனி கடவுள் தானே நம்மளை காப்பாற்றணும் அப்படின்ற முடிவுக்கு வந்து பைலட் அவளோட 3rd அட்டெம்ப்டை நேராக ரன்வேலேயே இறக்குறாங்க. அந்த ரன்வே அப்படின்றது ஏற்கனவே சொல்லியிருந்தோம் கிட்டத்தட்ட 4,347 ஃபீட் தான். ஸோ ஃப்ளைட் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இறக்குறாங்கன்னா அப்போ அந்த ஃப்ளைட் என்ன பார்த்தீங்கன்னா அந்த ரன்வேவை தாண்டி போயிட்டே இருக்கான். கிட்டத்தட்ட 520 ஃபீட் அந்த ஃப்ளைட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போதான். எப்படியும் அந்த மரம் செடி எல்லாம் மாட்டி ஃப்ளைட் அப்படியே பொறுமையாக நிற்குதான். ஆனால் எந்த ஒரு பேசஞ்சரும் எந்த ஒரு அடியும் இல்லாமல் பத்திரமா எல்லாரும் வெளியே வந்துட்டாங்களாம். ஸோ இந்த பைலட்ஸை பாராட்டி ரஷ்யாவில் வந்து அவங்களுக்கு வீரத்திற்கான அவார்டும் கொடுத்தாங்களாம். இந்த மாதிரி ஒரு இன்க்ரெடிபிள் ஜர்னியை நீங்கள் எப்போ ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அல்டிமேட் மிஸ்ஸஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.